Hey guys, this is Naga. Welcome to our YouTube channel. ஸோ காய்ஸ் இப்போ வந்து நாங்கள் ஹோட்டன் பிளேஸ் அண்ட் வேர்ல்ட்ஸ் எண்ட் போக போகிறோம். அதுக்காக தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். ரொம்ப கூலாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் அங்கே மட்டும்தான் நம்மளுக்கு போக முடியும். ஸோ அங்கே போய்ட்டும் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ காய்ஸ் இப்படி தான் வந்துட்டு கேரட் ப்ளக் பண்ணுவாங்க. எப்படி கேரட் ப்ளக் பண்ணுறதுன்ட்டு வெஹிக்கிள் வரக்காட்டிலும் நாங்கள் சும்மா பார்த்துட்டு இருக்கிறோம். சரி எங்கள் ஹோட்டலுக்கு முன்னுக்கு ஒரு 5 feet டிஸ்டன்ஸில் தான் இது இக்கி. ஸோ இப்படி தான் ப்ளக் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு மார்னிங் வியூ. இங்கே வந்துட்டு கேரட் ப்ளக் பண்ணுறாங்க. நல்லாவே பனியாக இருக்குது. ஸோ ரொம்ப கூலாக இருக்குது. நாங்கள் வெஹிக்கிள் வரக்காட்டிலும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி இந்த டைமுக்கு வந்திருக்கணும், பட் இன்னும் வரல. ஸோ வி ஆர் வெயிட்டிங், பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்திருக்கோம். எங்களோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போகலான்னு. இது வந்துட்டு ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் தான், பட் ஒரு நல்ல ஹோட்டல்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஃபுட் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நெய் தோசை, உளுந்த வடை, அதுக்கப்புறம் சட்னி, அதுக்கு இது எல்லாமே இருக்குது. இந்த ஐட்டம்ஸ் வந்து ஸோ நாங்கள் நெய் தோசை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ உளுந்து வடை, இட்லி இது எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டு பார்த்தோம். செம்மையாக இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்குது சீரியஸாகவே. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு மில்க் சாப்பிட்டோம். அதுவுமே சூப்பராக இருக்குது காய்ஸ். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை பெய்யுது. நாங்கள் வந்துட்டு ஹோட்டன் பிளேஸ் அந்த மாதிரி போகலான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ ஹோட்டன் பிளேஸ் வந்துட்டு மலை. ஸோ மலை மேலே வந்துட்டு ஒரு வேர்ல்ட்ஸ் எண்ட் போகிறதுக்கு வந்துட்டு ஒரு 5 to 6 hours நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தெரியல பொய்யா உண்மையான சத்தியமாக தெரியல, பட் இப்படி தான் சொல்லியிருக்காங்க. பட் அவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு இந்த மலையில் கண்டிப்பாக முடியாது. பிகாஸ் அது ரோட் கிடையாது, மலை மேலே நடக்கணும். ஸோ வலிக்கிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ இதில் வந்துட்டு நான் காமிக்கிறது வந்துட்டு ஹோட்டல் நாங்கள் எங்கே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது வேறு வழி இல்லை, அதனால திருப்பி ரூமுக்கு போகிறோம். ஸோ ஏதாவது சாப்பிட கொண்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கேக் வாங்கிட்டு போகிறோம். இதோ காட்டுற கேக் தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ செம்மையாக பனியாக வேறு இருக்குது. வேர்ல்ட்ஸ் எண்ட் போனாலும் எதுவும் தெரியாது. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்துட்டு இதை கேன்சல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே போகலாம் கைஸ்.